இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இறைச்சி கோழி வளர்ப்பு பற்றி பார்க்க போகிறோம். கோழி இறைச்சியில் உயர்தர புரதம், தாது பொருட்கள், அப்புறம் வைட்டமின்கள் முக்கிய மூலதனமாக இருக்குது. அடுத்து வளர்ச்சியுமே ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்கும், அதோட இறைச்சியுமே ஜாஸ்தியாக தான் இருக்குது. அதனால் பெரும்பாலான மக்கள்கள் இறைச்சி கோழியை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அடுத்து இறைச்சி கோழினால் என்ன பயன்கள் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இப்போ முட்டைக்காக வளர்க்கப்படும் கோழி பண்ணையை விட முதலீடு ரொம்பவே செலவு கம்மி. இதோட வளர்ப்பு காலமும் 6 to 7 வாரங்கள் தான். ஒன்றுக்கு மேற்பட்ட கோழிகளை ஒரே கொட்டைகளை அடைச்சி நம்ம வளர்க்கலாம். மற்ற கால்நடைகளை காட்டிலும் குறைந்த தீவனத்திலிருந்து அதிக இறைச்சியை உற்பத்தி செய்கிறதுக்கு முதலீடு செஞ்ச கொஞ்ச நாள்லேயே நம்ம வருமானமும் பார்க்கலாம். இந்த இறைச்சி கோழி வளர்ப்பில் கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா கணிசமான முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இதோட கொட்டகை எப்படி அமைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். கொட்டகை அமைக்கிறதுக்கு நீர் தேக்கமாகாத உயரமான நிலத்தை நம்ம தேர்வு செய்யணும். அடுத்து நீர், மின்சாரம், ரோடு வசதி இதெல்லாம் இருக்கிற மாதிரி நம்ம சரி பண்ணணும். அப்புறம் உயிர்கோழியோ இல்லை இறைச்சியோ விற்பதற்கு சந்தை பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பண்ணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பயிற்சியும் அனுபவமும் பெற்றதுக்கப்புறம் நம்ம ஆரம்பிக்கலாம். பண்ணையிலே இருந்து தங்கி அடிக்கடி கண்காணிக்கணும். தேவையான அளவு இடம், தீவன இடைவெளி, அப்புறம் தண்ணீர் இடைவெளி இதெல்லாம் கண்டிப்பாக விடணும். மழை நீர் புகாத மாதிரி கொட்டகையோட பக்கச்சுவர்கள் வடக்கு தெற்காகவும், வாசல் மற்றும் பின் பகுதி கிழக்கு மேற்கு திசையிலையும் இருக்கிற மாதிரி பார்க்கணும். பலமான கூரை அமைச்சு நிலத்திலேருந்து 1 அடி உயரம் உயர்த்தி அமைக்கணும். 3 to 4 அடி வரை கூரையின் மேல் படுதாவை போட்டோம்னா மழை நீர் இறங்காமல் இருக்கும். அடுத்து 2 கொட்டகைக்கு இடையே குறைந்தபட்சம் 50 அடி இடைவெளி விட்டு கட்டணும். எல்லா பருவத்துலையுமே சூரிய ஒளி அப்புறம் காற்றோட்டமும் கிடைக்கிற மாதிரி நம்ம கொட்டகையை டிசைன் பண்ணணும். நாயோ அல்லது பூனையோ, அப்புறம் பாம்பு, எலிகள் இதெல்லாம் புகாத மாதிரி கொட்டகை அமைச்சுக்கணும். சுற்றுச்சூழல் சுத்தமாகவும், அப்புறம் கொசு இதெல்லாம் பரவாமல் நம்ம பாதுகாக்கணும். ஒவ்வொரு குழுவையுமே சுழற்சி முறையில் தான் கோழிகளை விற்கணும். கொட்டகையோட கோழி எச்சம், அப்புறம் எரு இதெல்லாம் இல்லாமல் சுத்தம் செஞ்சு சுவற்றில் சுண்ணாம்பு பூசி, அப்புறம் 0.5% டிடிடி பூச்சிக்கொல்லி தெளித்ததுக்கு அப்புறம்தான் புது குஞ்சை விடணும். ஆழ்குள முறையில் நன்கு உலர்ந்து தூய்மையான சருகுகள், அதாவது மரத்தூள், உம்மி இதெல்லாம் போடுவாங்க. அறையில் 4 அடுக்குகள் போட்டதுக்கு அப்புறம் தான் சுத்தமான குஞ்சு தடுப்பான், தீவனம், அப்புறம் தண்ணீர் தொட்டி இதெல்லாம் அமைச்சதுக்கு அப்புறம் தான் கோழி குஞ்சுகளை விடணும். கூளங்கள் எப்போதுமே உலர்ந்து சுத்தமாக இருக்கிறது ரொம்பவே முக்கியம். வாரம் 2 தடவை கூளத்தை கிளறி விடணும். கூளங்கள் ஈரமானாலோ அதை அகற்றிட்டு புதிய கூளங்கள் இடணும். கோழி வளர்ப்புக்கு தேவையான கருவிகள், அறிவியல் பூர்வமாக தயார் செய்யப்பட்ட குஞ்சு தடுப்பான, அப்புறம் தீவனம், அப்புறம் தண்ணீர் தொட்டிகளே தான் நம்ம பயன்படுத்தணும். 1 நாள் வயதான சிறந்த இனத்தை தான் நம்ம குஞ்சு பொரிப்பதுலேருந்து வாங்கணும். பொதுவாக 2 to 5% கூடுதலாக தான் குஞ்சு வாங்கணும். உயர்தர சரி விகித தீவனம் உபயோகிக்கணும். சரியாக அனுபவம் இருந்தால் பண்ணையிலே தீவனம் தயாரிக்கலாம். தீவனத்தை சுத்தமான உலர்ந்த காற்றோட்டமான அறையில் சேமிக்கணும். ஈரமான தீவனத்தில் பூஞ்சான நோய் தாக்கம் வரும். தீவன பாத்திரம் உபயோகிக்கணும். நன்றாக வடிவமைக்கப்பட்ட தீவன பாத்திரம் உபயோகிக்கணும். எளிய கட்டுப்படுத்தி தீவனம் சேதாகாமல் பார்த்துக்கணும். ஒவ்வொரு கோழிகளுக்கும் தனித்தனியாக தீவன பதிவேடு உபயோகிக்கணும். நோயினால் பாதிக்கப்பட்ட கோழிகளோட தீவனம் உட்கொள்ளும் திறன் அந்த கோழிக்கு குறைஞ்சிடும். அது மட்டுமல்லாது தரம் குறைஞ்ச தீவனமாகவோ அல்லது கொட்டையில் வெப்பம் அதிகரித்தாலோ அந்த கோழி கொஞ்சம்தான் இறை சாப்பிடும். கோழிக்கு எப்படி தண்ணி கொடுக்கணும் அப்படின்னா, எப்போதும் தூய்மையான நீரை தான் கொடுக்கணும். சிறந்த முறையில் வடிவமைக்கப்பட்ட கருவிகளை தான் நீர் அளிக்க உபயோகிக்கணும். தேவையான இடைவெளி விட்டு தான் தண்ணீர் கருவியை வைக்கணும். தண்ணி பாத்திரத்தில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் தூய்மையாக தான் எப்போவுமே வச்சுக்கணும். தண்ணீரை நேரடி சூரிய ஒளியில் வைக்கக்கூடாது. கோடை காலத்தில் குளிர்ந்த நீரை தான் கண்டிப்பாக கொடுக்கணும். தூய்மையான சுகாதார நிலை, சரி விகித உணவு, தூய்மையான நீர், ஆரோக்கியமான குஞ்சு இது எல்லாமே நோய் தடுப்புக்கு முக்கிய அம்சமாக இருக்கும். விருந்தினர் யாராவது வந்தாங்கன்னா கண்டிப்பாக கோழி பண்ணைக்குள்ளே அனுமதிக்க வேணாம்.
அப்படி வந்தாலும் கிருமி நாசினி கரைசல் நினச்சதுக்கப்புறம் அவங்க எல்லாம் அனுமதிக்கலாம். அப்புறம் நோய் தடுப்பு மருந்து அட்டவணையை உபயோகிக்கணும். நல்ல தரம் வாய்ந்த தடுப்பு மருந்துகள் தான் வாங்கி போடணும். அங்கீகரிக்கப்பட்ட தயாரிப்பாளர்கள் இருந்தால் வாங்கி போடணும் மருந்தை. அடுத்து உபயோகப்படுத்த பின் மீதமுள்ள மருந்தை சரியாக கலந்தெறிய வேணும். காலாவதியான மருந்தை உபயோகப்படுத்தக்கூடாது. இறந்த கோழியை உடனடியாக புதைச்சோ இல்லை எரிச்சோ அப்புறப்படுத்திடணும். பண்ணை கழிவுகளை தகுந்த முறையில் வெளியேற்றணும். நோயினால் அதிகம் பாதிக்கப்பட்ட கோழிகளை பண்ணையிலேருந்து நீக்கிடணும். இறப்பு பதிவேட்டையும் கண்காணிக்கணும். கோழி எருவை பண்ணை கொட்டைகள்லேருந்து அப்புறப்படுத்தி சுத்தப்படுத்திடணும். அதாவது நோயினால் பாதிக்கப்பட்ட கோழியோட எருவை. எலிகளே கோழியோட நோய் கிருமிகள் பரவ காரணம், ரொம்பவே முக்கிய காரணம். அதனால் அவற்றை தகர்க்கணும். எலி பொறி வச்சு எலிகளை கொன்றணும். பொதுவாக கோழிகளுக்கு மருந்தில் தண்ணி கலந்து அழிப்பாங்க. அப்படி வைக்கும்போது முந்தைய நாள் கலந்த தண்ணீரை மறுநாள் அப்படியே வைக்கக்கூடாது. புதிதாக நீரோட தான் மருந்து கலந்து வைக்கணும். அப்போ தான் நல்ல பலன் கிடைக்கும். மிதமான நோய் தாக்கத்தில் இருந்துச்சுன்னா கோழிகள் இறக்காது. ஆனால் அதோட எடை குறைஞ்சிடும். ஸோ எடை குறைவுக்கு என்ன காரணம் அதை நம்ம கண்டறிஞ்சு அதை நிவர்த்தி செஞ்சிடணும். தீவிர கண்காணிப்பு, அப்புறம் முறையான பதிவேடு கையாளுதல், இதெல்லாம் நல்ல பண்ணை பராமரிப்புக்கு துணை புரியும். அடுத்து கோழி இறைச்சியின் தேவையையும் சந்தை வாப்பையும் உறுதி செஞ்சு பண்ணை அருகிலே அதுக்கேற்ற சந்தைக்கு அருகிலே இருக்கிற மாதிரி வைக்கணும். சந்தை நிலவரத்தை நன்கு கவனித்து உயிர்கோழியின் தேவையை கண்டறியணும். கோழிகளை 6 to 7 வாரங்களுக்கு மேலே பண்ணையில் வச்சுருக்க முடியாது. ஏன்னா அதோட தீவன மாற்றத்தன்மை குறைய ஆரம்பிச்சிடும். கோழி இறைச்சியை விற்கும்போது நன்றாக சுத்தப்படுத்திய பாத்திரத்தில் கருவிகளையும் பயன்படுத்தணும். கோழி இறைச்சியை குளிர்ந்த நீரில் 3 to 4 மணி நேரம் வச்சதுக்கப்புறம் தான் பாலித்தீன் பையில் வச்சு காற்று புகாமல் வச்சு அடைச்சிடணும். பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை சீக்கிரமாகவே வித்துடணும். அவை பாதுகாக்கப்படணும்னா ஆள் குளிர் சாதனத்தில் 10 முதல் 200 டிகிரியில் தான் உபயோகிக்கணும். நீண்ட தூரம் அப்படி கொண்டு செல்லணும்னா குளிர்சாதன வசதியுடைய வாகனம் கண்டிப்பாக உபயோகிக்கணும். இறைச்சி கோழி பண்ணையின் மூலம் பொருளாதாரம் நல்லாவே உயரும். கோழி வளர்ப்ப போது இரத்த கழிசல் நோய் பரவல் அதிகமாக இருக்கும். இந்த நோயின் கிருமிகள் மிக ஈரமான குளங்கள்லேருந்து பரவக்கூடியது. அதனால் குளங்களை உலர்ந்த நிலையில் எப்போவுமே பாதுகாக்கணும். நோய் கிருமி கலந்த உணவை அளிக்கக்கூடாது. நோய் பரவல் அதிகரிக்கும் போது மருந்தினை நீரில் கலந்து நம்ம கொடுக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி நான் கொடுத்த பிஸ்னஸ் டிப்ஸ் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மேலும் இந்த தொழிலில் ஆர்வம் உள்ளவராக இருந்தீங்கன்னா அருகில் உள்ள ஆலோசனை மையத்தை தொடர்பு கொண்டு பயிற்சி எடுத்துக்கலாம். ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். பிடிச்சிருந்தால் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள பிஸ்னஸ் வீடியோக்கள், சிறுதொழில் குறிப்புகளுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பிஸ்னஸ் வீடியோவில் சந்திப்போம்.